கரெக்டா பட்டு. ஆனால் இன்னும் நிறைய படிக்கிறதுக்கு இருக்கே. ஆமாம் அம்மா, படிக்கிறதுக்கு நிறையா. அம்மாவுக்கு கிச்சனில் வேலை இருக்கேடா தங்கம். ஐயோ, என்ன பண்ணுறதுமா? சரி நீ ஒரு ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துக்கிறியா இங்கே? நான் உனக்கு சொல்லி தந்துட்டே வேலை செய்கிறேன் நான். சரிம்மா. அப்போ எடுத்துகிட்டு வாங்க பார்க்கலாம். என்னம்மா பண்ண போற? உப்பு தீர்ந்துச்சுடா பட்டு. ஓஹோ. உப்பு பொடி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலான்னு வறுக்க போகிறேன். உப்பு நான் வறுக்கட்டாமா? நீ வறுக்கிறியா? சரி வறுத்துக்கோ. வணக்கம், நான் உங்க மித்ரா. எங்க அம்மா வந்து உப்பு வறுத்து பொடி பண்ண போறாங்க. நான் அதுக்கு உதவி செய்ய போறேன். ஏம்மா உப்பு வறுக்கணும்? உப்பு வறுக்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது தங்கம். அப்படியாம்மா? நான் உனக்கு ஒன்றுனா சொல்லித்தரேன். சரிம்மா. சரி வா, வந்து வறுத்துருவா. இதோ வரேம்மா. ஸ்டவ்வை பற்ற வச்சு சிம்மில் வையே. சட்டி நல்லா சூடாகட்டும். சரிம்மா. சூடான உடனே உப்பை போட்டு வறுக்க வேண்டியதுதான். அவ்வளவுதானாம்மா? உப்பு வறுக்கிறது அவ்வளோதான். ஓகே. வறுத்து பொடிச்சு வச்சுக்கணும். ஆனால் அதில் நிறைய விஷயம் இருக்குது உப்பு வறுக்கிறதுல. எனக்கு சொல்லுறியாம்மா? சொல்கிறேனே, ஒன்றா சொல்கிறேன். சரிம்மா. சட்டி காஞ்சிடுச்சு பாப்பா. உப்பு எடுத்து போடு. அம்மா அங்கே வச்சுருக்கேன் பாரு, அதை எடுத்து போடு. இந்த பாருமா. அதான் எடுத்து போடு. ஃபுல்லாக போட்டுரு. இப்போ எப்படி இருக்குது உப்பு? ஈரமாக இருக்க மாதிரி இருக்கா? ஆமாம்மா. ஈரப்பதமாக இருக்குதா? இதை நம்ம வறுக்க அது அப்படியே ட்ரை ஆகிடும் அந்த உப்பு. சரியா? நீ போடா, நீ போய் படி. தா. இப்போ படி. நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்கட்டுமா? இன்னைக்கு தமிழ் கிளாஸ் தானே நான் அட்டன் பண்ணேன். உங்கள் மிஸ்ஸு சூப்பராக தமிழ் சொல்லித்தராங்க. நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குறேன், நீ ஆன்சர் பண்ணுறியா? கொஸ்டின் கேட்குவா? உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. மெய்யெழுத்துக்கள்? 18. வெரி குட். இது உனக்கு உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரியும்ல? தெரியுமா? ரொம்ப தெரியும். சரி இங்கே வா. உப்பு பாரு எப்படி பொரியுது பாரு. படன்னு வெடிக்குது பாரு. வெடிக்குதா? இந்த மாதிரி வெடிக்கிற அளவுக்கு வறுக்கணும் நம்ம உப்பை. அப்போ தான் வந்து அதில் இருக்கிற அந்த ஈரமாக இருந்ததெல்லாம் போகுது பற்றியா, கொஞ்சம் கொஞ்சமாக போகுது பற்றியா, அது போகும். அது போகிற அளவுக்கு வறுக்கணும். வெடிச்சிருச்சாம்மா? தள்ளி நின்றுக்கோ, வெடிச்சிடும். இது எதுக்கு வறுக்கிறோன்னா, உப்பு வந்து அப்படியே சாப்பிட்டா நமக்கு வந்து ஜீரண கோளாறு வரும். சாப்பிட்றது வந்து டைஜஸ்ட் ஆகாது. கிட்னியில் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். அதனால தான் உப்பை வந்து வறுக்கிறோம். உப்பு வறுக்கும் பொழுது அதில் இருக்கிற பொட்டாசியம் இருக்குல்ல, அது வந்து அப்படியே 2ஆக டிவைட் ஆகி நம்ம உடம்புக்கு தேவையான அயோடின், பொட்டாசியம் எல்லாம் சரியான அளவில் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம உப்பை வறுக்கிறோம். கிட்னி ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகாது, வயிறு வலிக்காது. உன்ன மாதிரி சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சீக்கிரம் ஜீரணம் ஆயிரும். அதுக்காக தான் உப்பு வறுத்து சாப்பிடணும் எப்போவுமே. அப்படியே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து டைரெக்டாக சாப்பிட்டோம்னா நமக்கு ஜீரண கோளாறு நிறையா வரும், வயிறு வலிக்கும், எல்லாம் வரும். சரியா? அதனால தான் அம்மா வந்து உப்பை வறுத்து தான் பொடிச்சு வச்சுக்கிறது. வெடிக்கணும். இன்னும் நல்லா வறுபடணும். வறுபடும் பொழுது அதில் இருக்கிற அந்த வெட்டாக இருந்ததில் அதெல்லாம் போயிடுச்சு பாரு. கரெக்டா? சரி, உயிர்மெய் எழுத்து சொல்லலாமா? நம்ம சொல்லிகிட்டே உப்பு வறுக்கலாமா? உனக்கு தெரியும்ல, அம்மா எப்படி சொல்லி கொடுத்துருக்குறேன் உனக்கு உயிர்மெய் எழுத்து.
வெரி குட். சொல்லுவோமா? ம் ம். சரி, நீ உட்காந்துக்கோ, கால் வலிக்கும், உட்காந்துக்கோ. நான் வறுத்துட்டே உன்னை கொஸ்டின் கேட்குறேன். நான் உயிர்மை எழுத்தை வந்து கரெக்டாக படிச்சுட்டேன்னு வையேன், தமிழில் வந்து மிஸ்டேக்கே வராது. உங்கள் மிஸ்ஸு சொன்னாங்கல்ல. உங்கள் மிஸ்ஸு சொன்னாங்கல்ல. சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா லா ரா நா. வெரி குட், சூப்பர் பட்டு. சரி, இப்போ பாரு, நம்ம படிச்சுக்கிட்டே உப்பு வறுத்து முடிச்சிட்டோம். பார்த்தியா? வந்து பாரு, உப்பு வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சரி, இதை வந்து இப்போ நான் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தமான ஹெல்த்தியான உப்பு. பார்த்தியா பட்டு, எவ்வளோ ஸ்மூத்தாக அம்மா வந்து வறுத்து அரைச்சிட்டேன். பார்த்தியா? நான் தொட்டு பாரு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. ஸ்மூத்தாக இருக்கா? இதுதான் வந்து நல்ல உப்பு சாப்பிட்றதுக்கு.